அடிக்காதவங்களை அரவணைக்கும். நீங்க யாழ்ப்பாணம் வந்து எல்லாத்தையும் புதுசா பாத்தீங்கல்ல? ஆமா அப்படின்னா பாருங்க நடுவு போயிட்டாங்க. வணக்கம், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஹெட்டன்ல இருக்கிறோம். ஹெட்டன்ல வந்து ஏதோ 60 அடி பாலம் அப்படி சொல்லிட்டு ஒரு அழகான ரயில்வே பிரிட்ஜ் இருக்குதான், அதான் பார்க்க போயிட்டு இருக்கிறோம். வேற லெவலில் இருக்கு என்ன ப்ரோ கிளைமேட்டு. நல்லா இருக்கு. இன்றைக்கி தான் நாங்கள் ஹெட்டனுக்கு வந்தோங்க. ஹெட்டன் வந்து மலை அடிவாரத்தில் இருக்குது. மலை அடிவாரமா மலையில் இருக்கான்னு தெரியல, ஆனால் வேறு லெவலில் இருக்குது சுற்றி. இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலுமே இந்த மாதிரி தேயிலை தான் அதிகமாக பயிர் செஞ்சுருக்குறாங்க. நம்ம ஊர்லேயும் இருக்குது, ஆனால் இந்த அளவு நீட்டாக இருக்காது. ரெண்டு போ கிறிஸ்ட்லஸ் பாம் அப்படின்னு ஒரு எஸ்டேட்டுக்குள்ளார வந்துருக்குறோங்க. இது பாருங்கள் முன்னாடி இருக்குது, அதுதான் அந்த 60 அடி பாலம்னு நினைக்கிறேன். இது ரயில்வே பிரிட்ஜுன்னு தான் சொன்னாங்க. ரயில்வே பிரிட்ஜ் அது சூப்பராக இருக்குல்ல ப்ரோ. இதுக்கு என்ன தமிழில்? கிறிஸ்ட்லஸ் ஃபார்ம்னா பளிங்கு மலை. பளிஞ்சி மலைன்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில், ஆனால் சரியான பேர் வந்து பளிங்கு மலை. இதுதானே அந்த பிரிட்ஜு? 60 அடி பாலம். 60 அடி கூட இருக்கும் போல இருக்கு. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ஹெட்டன்? ஹட்டன் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து எல்லாத்தையும் புதுசாக பார்த்தீங்கல்ல? ஆமாம். அப்படின்னா அந்த மாதிரி இப்போ ப்ரோ வந்து இங்கே மலையத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் வியப்பாக பார்த்துட்டு இருக்கிறாப்புல. தினுஷ் ப்ரோவோட சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மனோஜ். நானும் அப்கண்ட்ரிலேருந்து நிறைய விளாக்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனல் வந்து மனோஜ்நாத் சதாசிவம் அப்படின்ற என்னோட பேர்லேயே இப்போ வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து விளாக்ஸ் எல்லாமே போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி தினுஷ் ப்ரோ, அப்புறம் கஜன் ப்ரோ, ஜேசி விளாக், அப்புறம் இன்னொருத்தர் ஜெயரூபன்னு சொல்லி இன்னொருத்தர் எல்லாருமே வந்து அட்டன் பக்கம் வாங்க, வாரம் நிறைய வீடியோஸ்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு பாலம் பார்க்க போயிட்டுருக்கோம். ப்ரோ வந்து முன்னாடியே பேசியிருக்கிறேன். இன்றைக்கி தான் முதல்ல மீட் பண்ணியிருக்கிறோம். ஹெட்டனுக்கு வந்தோடனே அப்படியே அழகாக நம்மளை வரவேற்று எல்லா இடமும் கூட்டிகிட்டு போய் காட்டிகிட்டு இருக்காரு. பார்க்கலாம் ப்ரோ, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? ஸோ இப்போ வந்து பார்ட் டைமாக யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது இல்லாமல் இன்னொரு அட்வர்டைசிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் இருந்தே தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம். அப்படியே போகுது ரெண்டுமே. சூப்பராக இருக்குது ப்ரோ. ஊர் வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊர் இந்த மாதிரி தான் இருக்கும், நிறைய தேயிலை பசைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த அளவு கூலிங்காக இருக்காது, கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, எல்லாமே சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் இந்த 60 அடி ரயில் பாலம். 60 அடி இருக்குமா ப்ரோ இது? ஆமாம், இது ஒன்று 20 அடின்னு. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 20 அடி இருக்கும் ஒன்று. பயங்கரமாக இருக்குது, பழைய பாலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாலம் வந்து ஜெர்மன் பொறியியலாளர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எந்த காலத்தில் கட்டப்பட்டதுன்னு தெரியல. இப்போ எங்கே போகிறோன்னு தெரியல. ஆனால் கிளைமேட்டு கூலிங்காக இருக்கனால எவ்வளோ தூரமும் கூட நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போயிட்டுருக்குறோம். பாலத்தை எப்படி பார்த்தா போதில்லைன்னு பாலத்துக்கு மேலே போய் பார்க்கணுன்னு எல்லோரும் மேலே போயிட்டுருக்குறாங்க. சரி, மேலேயுமே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பயங்கரமாக இருக்குது போல இருக்குது ப்ரோ. நான் வரல, வழுக்கும். 60 அடி பாலம் தான் சொல்லுவாங்க. கீழே இந்த உயரம் 60 அடியா? அடக்கடவுளே, நான் இவ்வளோ நேரம் நீளம் 60 அடி நினச்சிட்டு இருக்கேன். அதில் வேறு அழகாக சொல்லிட்டு வரேன். இதில் 3 பகுதி இருக்குது, ஒரு பகுதி 20 அடி. ப்ரோ கவனம் ப்ரோ. இல்லை, அது கூட இருக்கும். வேணா 20 அடிக்கும். 20 அடிக்கும் கூட இருக்கும். நீளமும் எனக்கு தெரிஞ்சு 60 அடி இருக்கும் ப்ரோ. நான் எதுக்கும் கீழே போய் நிற்கிறேன், கொஞ்சம் நில்லுங்க. உங்களை பிடிக்கிறதுக்கு தான், வேறு எதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க. ஸ்லிப்பர்ஸை கழட்டினா நல்லா. கஜன் அந்த பக்கம் போயிட்டு வருவாங்க. நீங்கள் போயிட்டு வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வரல ராஜா, வேணாம் ப்ரோ. அட்டையா நான் வரல. ப்ரோ போங்க ப்ரோ, பயமா இருக்கு, நான் வரல. ஒன்றும் இல்லை, வாங்க. இதுதான் த்ரில்லிங்க, வாங்க. ட்ரெயின் வந்து ட்ரெயின் வந்து இதில் ஓடிங்க. ட்ரெயின் வந்தால் இதில் ஓடிய வேண்டியா? ட்ரெயின் வந்து வேற திருப்பி அடிக்காது, உங்களை அரவணைக்கும்.
இங்கே பாருங்க, விழுந்த டைரெக்டாக ரோட்ல தான் போய் கிடப்போம் கீழே. கிடக்க மாட்டீங்க, செத்து கிடப்போம். இல்லை வாரது பிரச்சனை இல்லை, எனக்கு ஹைட்டை பார்த்தாலே பயம். அப்படியே கால் ஒவ்வொரு ஸ்டெப்பா காணமா வச்சு நடக்கும். அவ்வளோதான் போகலாம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல இப்படி இருக்குது, நடுவுக்கு போனால் இப்படி இருக்கும். வேணாம் சாமி. கவலைங்க எதுக்கும் ஆசையா சீங்க. பாருங்க நடுவுக்கு போயிட்டாங்க. ப்ரோ நான் நினச்சேன் விழுந்துட்டாருன்னு. அந்த நடுவில் இறங்கி நிற்கிறாரு. அப்போ நான் போகல, வேணாம். நீ பாருங்க, 10 km/h இந்த ஸ்பீடில் தான் அந்த பாலத்தில் ட்ரெயின் போகும். ஆனால் இதை விட பனிமூட்டம் இன்னும் கூடுதலாக இருக்கும்ண்ணா ப்ரோ. நைட்டுக்கு குளிருதா உங்களுக்கு? குளிர் இல்லை பெருசாக. நம்ம நுவர்லியாக்குள்ளன்ற இன்னும் குளிர் அதிகமாக இருக்கும். இங்கே இருக்க தேயிலைக்கும் பதில மாவட்டத்தில் உள்ள தேயிலைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இது பச்சையாக இருக்கும், அது கரும்பச்சையா. மற்றது இந்த அளவு நீட்டாக இருக்காது அங்கே உள்ளதெல்லாம். ஏன்னா அது ரொம்ப பழைய பிளான்டேஷன். அப்படி தானே வித்தியாசமாக இருக்கும். ஆமாம், அந்த நீங்கள் போட்டிருந்தீங்களே வால்பாறையெல்லாம், அதெல்லாம் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. திரும்பி வர்றாங்களா தெரியல. என்ன நடக்குதா? இப்போ அங்கே பாருங்கள், அந்த பக்கம் ஒருத்தவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் தான் நடந்து வராங்க, சாதாரணமாக நடந்து வராங்க. அந்த பாருங்க, அந்த பக்கம் யாரோ ஒருத்தவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆ இதில் தான் போவாங்களா? அட கடவுளே. ஆ இது அவங்க பயன்படுத்துகிற பாதையே இதுதான். பாருங்க, நாங்கள் போகிறதுக்கு நடுங்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே இருக்க மக்கள் வந்து இந்த பாதையில் தான் அவங்க தேவைகளுக்காக இதை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. வேறு ரோடு இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த பக்கம் வந்து ஒரு மலை இருக்குது, இந்த பக்கம் இன்னொரு மலை இருக்குது. ரெண்டையும் வந்து இந்த பிரிட்ஜு தான் கனெக்ட் பண்ணுது. இதில் பாருங்க, ஒரு அம்மா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க சாதாரணமாக நடந்து வராங்க. இதில் தான் அட்டை இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் பழைய ட்ரக்கு ப்ரோ. இதெல்லாம் பலகையில் இருக்குது. என்ன டைம் ட்ரெயின் வரும்? என்ன டைம் ட்ரெயின் வரும்? நைட்டுக்கு தான் வருமா ட்ரெயின்? ஆ, ஒரு நாள் இதால் போய் வருவீங்களா? வேறு ரோட் இல்லையா அந்த பக்கம் போகிறதுக்கு? ஆ, கீழே போகலாம். ஆனால் இதில் போகிறது ஈஸியா? தூரம்ண்ணா. ட்ரெயின் வந்தால் என்ன செய்வீங்க? பாலத்தில் வரக்கப்பட்ட ட்ரெயின் வந்தால் அதில் நிற்கலாமா? ஆ, ஆனால் பயங்கரமாக இருக்குது, வழுக்கிற மாதிரி. ப்ரோ அந்த ஷூவை நம்பி போகாதீங்க, டெக்கத்லான் ஷூ அது. எனக்கும் நிறைய வாட்டி வலிக்கிறது. வந்த எல்லாரும் போயிட்டீங்க, பரவாயில்ல. தகவல் சொல்கிறதுக்கு சரி சரி வேணும் தானே, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். ப்ரோ அட்டை கிடைக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் வண்டி எங்கே போகுதுன்னு. இல்லை எவ்வளோ உயரத்தில் நின்றுட்டுருக்குறோம். இந்த ரயில்வே ட்ரக்கு பாருங்கள் எவ்வளோ பழசுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போலாம் வந்து இந்த மாதிரியான பலகைகள் யூஸ் பண்ணுறதில்ல, ஸ்லீப்பர் கட்டைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு இப்போ வந்து காங்க்ரீட்டில் தான் இந்த மாதிரி போடுவாங்க. இது ரொம்ப பழசு. இலங்கையில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த நுவரெலியா, ஹெட்டன், கண்டி பக்கத்தில் தான் முதலாவதாக இந்த ரயில்வே ட்ரக்கு வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து தேயிலை கொண்டு போகிறதுக்கான ஒரு நோக்கத்தோடு தான் இந்த ட்ரெயின் பாதையே இலங்கையில் அமைக்கப்பட்டுச்சு. இந்த பாருங்க, இந்த பக்கம் வந்து இது காங்க்ரீட்டில் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் அந்த பாலமே பழசு தாங்க. அந்த பாலம் வரைக்கும் அப்படியே ஸ்லீப்பர் கட்டி. திடீர்னு தண்டவாளம் வந்து ஆட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஏதோ சவுண்ட் கேட்குது, ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். அவங்க நைட்டுக்கு ட்ரெயின் வரும்னு போனாங்க. நான் இப்போயே சத்தம் கேட்குது. ட்ரெயினா என்னன்னு தெரியல. ட்ரெயினா? தண்டவாளத்தில் கை வச்சா தெரியும்னு சொல்லுவாங்க, காதை வச்சு கேட்கணுமா? எதுவும் தெரியல. இந்த இடத்துல ஒதுங்கி நிற்போம். ட்ரெயின் தான் ப்ரோ.
ஏதோ பழைய ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருக்குது, லோக்கல் ட்ரெயின். ஆனால் அந்த பாலத்தில் வரும்போது நல்ல பயங்கரமாக சவுண்டு கேட்கும். இந்த பாருங்க 10 km/h அந்த வேகத்தில் தான் வரும் இந்த பாலத்தில். அப்சர்வேஷன் டெக்லாம் இருக்குது அதில். கண்காட்சி கூடம், காட்சி கான் கூடம். நல்ல வேலை நான் போயிருந்தேன்னா சில வேலை இடையில மாட்டியிருப்பேன். நான் அந்த இடத்துல போகும்போது மாட்டியிருப்பேன். குட்ஸ் ட்ரெயின், பொருட்கள் கொண்டு போகிறது. இந்த பாருங்கள், இங்கே இருக்க மக்கள்லாம் இந்த பாதையை தாங்க பயன்படுத்துகிறாங்க. சரியா? அண்ணா இந்த வழி மட்டுமா இருக்குது அந்த பக்கம் போகிறதுக்கு? கீழேயும் போகலாமா? அந்த இதில் போயிட்டு மேலே ஏறினா அந்த பணி வந்துடலாம். ஆனால் ஏன் எல்லாருமே இதை பயன்படுத்துகிறாங்க? பயங்கரமாக இருக்குது, வழுக்காதா? போயிட்டு வரதுக்கு இந்த ஏரியாவில் இந்த புல் அதிகமாக இருக்குது. இது என்ன புல்லுன்னு தெரியல, அருகம்புல் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க. ஆனால் தெரியல சரியா அருகம்புல்லாம் என்னன்னு தெரியல. பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போயிட்டுருக்குமே, சரியாக தான் போகிறோமா? ரோட்டு சரியா போகிறோம்? வேற எங்கேயும் கூப்பிட்டு போகிறாரா? வேற எங்கேயும் கூப்பிட்டு போகிறாரா? சரியான ரோட்டில் தான் போயிட்டுருக்குமா? எங்கெங்கேயோ அட்டை கடிக்குது. இப்போ அப்படியே போயிட்டுருக்குறோம், ரோடு போகிற வழியில் அப்படியே போயிட்டுருக்குறோம். நீ பாருங்க, இங்கேயே வந்து ப்ரோ பொதுவாக நிறைய தமிழ் மக்கள் வாழ்கிறனால யாழ்ப்பாணத்தில் மாதிரி நிறைய கோயில்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த இதில் பாருங்கள், ரெண்டும் பக்கத்தில் இருக்குது. இதை பாருங்கள், இந்த இடத்துல அந்தோனியார் என்ன ப்ரோ, அந்தோனியார் சிலை வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து பிள்ளையார் சிலையும் வச்சுருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஹட்டனுக்கு வந்த முதல் நாள் என்னென்ன அட்டகாசங்கள்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஒரு சின்ன vlog தான் இது. நாளையிலேருந்து ஒரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.